ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்க்காக ஒரு நியூ மொபைல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் அமேசானில். ஸோ அது வந்துருச்சு. அதுதான் நானும் பிள்ளைங்களும் சேர்ந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பை காட்ஸ் கிரேஸ் இந்த மொபைல் வந்து என்னோட யூடியூப் பேமெண்ட்டில் தான் வாங்கினேன். ரொம்ப காஸ்ட்லியெலாம் கிடையாது, 10,000க்குள்ளே தான். பட் இது வரைக்கும் வந்து ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்தாங்க மொபைல்ஸ் எல்லாமே. பட் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் என்னோட யூடியூப் பேமெண்ட்டில் வாங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கிளாஸ்க்காக தனியான ஒரு மொபைல் வேணும் அப்படிங்கிறதால தனியாக நான் வாங்கி வச்சுருக்கேன். எப்போவுமே சாம்சங்லேயே வாங்குவேன். ஸோ அதனால் இந்த முறையும் வந்து அதே சாம்சங்லேயே தான் வாங்கியிருக்கேன். பிள்ளைங்க சொன்னாங்க நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கன்னு. பட் இருந்தாலும் வந்து எனக்கு அந்த சாம்சங்கோட பேட்ரி ஸ்டோரேஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து சாம்சங்கே தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்துருச்சு. இனிமேல் வந்து இதோட அப்டேட்டு, ஆன்லைன் கிளாஸ் பற்றின அப்டேட்டு, நம்ம நியூ நம்பர் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மொபைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.